Hi friends, welcome to my YouTube channel. So, in this video, we will talk about part C, 6th question, works of Indian authors. Kamala Das, Abdin Rang Eladana, rend poems pathi paakla. So, even kinnor name Kamala Surya. So, even the rend poem eldirkanga, one of the punishment in kindergarten, in one grandmother's house. So, in the rend poem explanation in the video la paakla. So first நம்ம பார்க்க போற poem வந்து punishment in kindergarten. So kindergarten னா நமக்கு தெரியும் குழந்தைங்க அதாவது ஸ்கூலுக்கு ப்ராப்பரா LKG UKG படிக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைங்க வந்து போற ஒரு ஸ்கூல் தான் வந்து kindergarten சொல்வோம். So அத வந்து நம்ம தமிழ்ல எப்படி சொல்வோனா பால்வாடி அப்படினு சொல்வோம். So அந்த பால்வாடியில இந்த கமலாதாஸ் அவங்களுக்கு நடந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி தான் இந்த poemல நமக்கு ஷேர் பண்ணிருக்காங்க. So இப்ப poem குள்ள போலாம். First line paranga, today the world is a little more my own, no need to remember the pain. So innaki na vaalra inda vaalkai ennoda sondamanadu na sandoshama yen ishtathik ellame pannitiruken, but munna kaalathila yen kulandai paruvathila nadandha edhayume na vandu nenachu paaka virumbala andha valiya na nenakave maaten appdin solli solranga. So andha Kamala Das avanga vandu chinna kulandaiya irkumbodhu andha paalvaadila avangalukku nadandha oru kasappana anubavatha patti da ipa vandu solla poranga. So third line paranga, a blue frocked woman caused throwing words at me like pots and pans to drain that honey colored day of peace. So a blue frocked woman abdingravanga andha palvadila avangaloda miss. So avanga vandu edukko ivangala tittitaanga like pots and pans na pattu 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 nariya vaathigal solli tittitaanga to drain that honey colored day of peace na and the honey colored ngiradha and the kulandai parvatha mention pandranga adhaadu and the chinna kulandai parvathila kuda seri kulandai daana nu vidama and the chinna kulandaiyum avlo tittitaanga appdin solli avanga miss pathi solranga. So avanga enna sonnanga appdina, why don't you join the others, what a peculiar child you are. So mattavanga kuda yen seindhu velada maatikira enna or adhisyamana kulandaiya irukka nee appdin solli indha poet avanga miss tittirukanga. Next answer, on the lawn in clusters sat my schoolmates sipping sugar can. They turned and laughed. Children are funny things. They laugh in mirth at others' tears. I buried my face in their sun-warmed hedge and smelt the flowers and pain. So, in the lawn, la vandu, ella kulandhaigalum sendu ukkandirukanga. So, avanga miss ivangala tittnanaala enna aachuna indha Kamala Das vandu aluga aarambichitaanga. Appadi alugumbodhu mattavanga ellarum adha paathu bayangarama sirikkiranga. So, indha kulandhaigala vandu ivanga enna solranga, indha kulandhaiga vandu எப்படி ஃபன்னியா இருக்காங்க பாருங்க, மத்தவங்க அழுகிறத கூட பொருட்படுத்தாங்க இவங்க உட்காந்து சிரிக்கிறாங்களே. சோ அதனால எனக்கு பயங்கர அசிங்கமாயிருச்சு. சோ நான் வந்து என்ன பண்ணேன்னா அந்த அங்க இருந்த ஒரு புதர்க்குள்ள என் முகத்தை வந்து மறைச்சு வச்சிட்டேன். அதாவது அந்த அவமானம் தாங்க முடியாம எல்லாரும் நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு அவமானம் தாங்க முடியாம சன் வார்ம்ட் ஹெஜ்ஜுங்கிறது அந்த சூரிய ஒளிப்பட்டு அந்த அங்க உள்ள புஷஸ் எல்லாம் வந்து அப்படி இருக்கா. சோ அதுல வந்து என் முகத்தை நான் மறைச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படி மறைச்ச போது அங்குள்ள ஃப்ளவர்ஸோட ஸ்மெல் கூட எனக்கு நல்லா தெரிஞ்சது. அது கூடயே இந்த மேம் வந்து என்னை திட்டாங்களே அப்படிங்கிற வழியும் வந்து எனக்குள்ள ரொம்ப இருந்தது அப்படின்னு சொல்லி இந்த கமலா தாஸ் சொல்றாங்க. Next answer, the words are muffled now, the laughing faces only a blur, the ears have sped along, stopping briefly at beloved halls and moving sadly on. So அந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ கிளியராக இல்லை. அந்த மிஸ்ஸு வந்து என்னை எப்படி திட்டினாங்க அப்படிங்கிறது எனக்கு அவ்வளோ கிளியராகவே இல்லை. அந்த என்னை திட்டினதுக்காக சிரித்த குழந்தைங்க முகம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா பல வருஷங்கள் கடந்து போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து பல வருஷங்கள் போனனால எனக்கு அந்த மிஸ்ஸை சொன்ன வார்த்தைகளும் ஞாபகம் இல்லை, அதுக்காக சிரித்த முகங்களும் ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபோர்த் லைன் பாருங்கள், அட் பிலோடு ஹால்ஸ் அண்ட் மூவிங் சேட்லி ஆன். ஆனால் இப்போ பல நாட்கள் போனாலும் அந்த ஒரு சம்பவத்தை நினச்சாலே எனக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், மை மைண்ட் ஹாஸ் ஃபவுண்ட் என் அடல்ட் பீஸ். பட் இப்போ வந்து நான் ஒரு அடல்ட் ஆகிட்டேன். ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி அசிங்கங்கள்லாம் எனக்கு வந்து பெருசாக தெரியாது. பட் நான் குழந்தையாக இருக்கும்போது அதுக்காக ரொம்ப ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நோ நீட் டு ரிமெம்பர் தட் பிக்னிக் டே வென் ஐ லே ஹிடன் பை அ ஹெச். ஸோ அந்த பிக்னிக் டேல நான் வந்து
இப்படி அசிங்கப்பட்டதை எனக்கு வந்து மறுபடியும் ஞாபகமே வந்து வர வேண்டாம், பிகாஸ் நான் வந்து எப்படி அந்த புஷஸில் எப்படி போய் மறைஞ்சிருந்தேன், என் முகத்தை புதைச்சிக்கிட்டேன், மற்ற அசிங்கம் தாங்க முடியாதுங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால் அதை நான் வந்து நினச்சி பார்க்கக்கூட தயாராக இல்லை. ஸோ அப்படி நான் இருக்கும்போது வாட்சிங் த ஸ்டீல் ஒயிட் சன் ஸ்டாண்டிங் லோன்லி இன் த ஸ்கை, ஸோ இப்போது அந்த மத்திய நேரத்தில் அந்த சன்னோட வெளிச்சம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட்டாக இருக்கும். ஸோ அதைத்தான் வந்து அந்த வானத்தில் அந்த சன்னோட வெளிச்சத்தை ஸ்டீல் ஒயிட்டுன்றாங்க. ஸோ அந்த சன் எப்படி தனியாக இருக்கோ அந்த மாதிரி நானும் தனியாக இருந்தேன். ஸோ ஸ்கையில் அந்த சன் எப்படி தனியாக இருக்குமோ அதே மாதிரி நானும் தனியாக இருந்தேன் அப்படின்னு சொல்லி கமலாதாஸ் வந்து அவங்களோட சின்ன வயசில் நடந்த ஒரு பிக்னிக் டேயில் நடந்த ஒரு சம்பவத்தை மனசில் நினச்சி பார்த்து அதை பற்றி நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இந்த பாயிண்ட் வந்து இவ்வளோ தான். இதோட ஓவர்வியூ வந்து என்னன்னு பார்த்தா, ஒரு பிக்னிக் அப்போது எப்படி இவங்க மிஸ் வந்து அவங்கள திட்டினால இவங்க தனியாக இருந்தது மூலயமா என்னென்னலாம் ஃபீல் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த போயமில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிள் போயம் தான், இதில் எந்த மாதிரி க்வெஷ்சன்ஸ் கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ நெக்ஸ்ட் போயம் இதே கமலாதாஸ் ஆர் கமலா சூர்யா எழுதின இன்னொரு போயம் பார்த்தீங்கன்னா, மை கிராண்ட் மதர்ஸ் ஹவுஸ். ஸோ இந்த போயம் பார்க்கலாம். There is a house now far away where once I received love. That woman died. The house withdrew into silence. Snakes moved among the books. I was then too young. So, in the poem, what do you say? Okay. ஒரு வீடு இருந்துச்சு, நான் இப்போ இருக்க இடத்துலருந்து ரொம்ப தூரத்தில் இருந்துச்சு. ஸோ அந்த வீட்டில் தான் எனக்கு அதிகமான அன்பு வந்து கிடச்சிது. ஸோ அது வந்து ஆப்வியஸ்லி அவங்க பாட்டி வீடை பற்றி தான் அந்த ஆத்தர் இந்த கமலாதாஸ் சொல்கிறாங்க. ஸோ தட் உமன் டைட், ஸோ அவங்க பாட்டி இப்போ இறந்துடுறாங்க. ஸோ இப்போ பாட்டி இறந்தக்கப்புறம் அந்த வீட்டில் யாருமே இல்லை, அதனால ரொம்ப சைலண்ட்டாக இருந்துச்சு, இருள் சூழ்ந்து இருந்துச்சு அந்த வீடு. ஸோ அங்கே உள்ள புக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்னேக்ஸே, அதாவது யாருமே அங்கே யூஸ் பண்ணதுனால ஸ்னேக்ஸே வந்து போக ஆரம்பிச்சுது. ஸோ அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கமலாதாஸ் சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து சின்ன குழந்தையாக இருக்கும்போது அந்த புக்ஸ் எல்லாம் அவ்வளோக்கு யூஸ் பண்ணதில்லை, பட் அங்கே போகிற ஸ்னேக்ஸை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஸோ அதை பார்த்தா அவங்களுக்கு வந்து அப்படி பயத்தில் ஜில்லுன்னு ஆயிருமா, அதை தான் வந்து மை பிளட் டேர்ன்டு கோல்டு லைக் த மூன் அப்படின்னு சொல்லி, ஒரு மூணுக்கு போனால் எப்படி வந்து நம்ம பாடி டெம்பரேச்சர் இருக்கும், ஸோ அந்த மாதிரியான ஒரு கம்பேரிசன் பண்ணி அவ்வளோ ஜில்லுன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஹவு ஆஃபன் ஐ திங்க் ஆஃப் கோயிங், ஸோ நிறைய டைம் நான் நினச்சி பார்த்துருக்கேன் அங்கே போகணும்னு. There to peer through the blind eyes of windows or just listen to the frozen air. அதாவது அந்த ஜன்னல், அந்த வீடு பூட்டி தான் இருக்குது, அந்த ஜன்னலை திறந்து பார்த்தா எப்படி வந்து இருட்டாக இருக்குமோ. ஸோ அதாவது ஒரு பிளைண்ட் ஐஸ்னால் என்ன, கண்ணு தெரியாதவங்களுக்கு எப்படி வந்து ஒரு வியூ இருக்கும், எதுவுமே தெரியாது இல்லை. ஸோ அதே மாதிரி அந்த வீட்டில் யாரும் இல்லாதனால அது இருட்டாக இருக்கும். ஸோ அது கூட கம்பேர் பண்ணியிருக்காங்க பிளைண்ட் ஐஸை. ஸோ அந்த ஜன்னல் திறந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், இல்லை அட்லீஸ்ட் அங்கே போகிற காத்தையாச்சும் நான் வந்து உணரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த கமலாதாஸ் வந்து அவங்க பாட்டி வீட்டோட பெருமையை பற்றி நமக்கு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஆன்சர், ஆர் இன் வைல்ட் டிஸ்பயர் பிக் அண்ட் ஆம்ஃபுல் ஆஃப் டார்க்னஸ் டு பிரிங் இட் ஹியர் டு லை பிஹைண்ட் மை பெட்ரூம் டோர் லைக் எ ப்ரூடிங் டாக். ஸோ இந்த மாதிரி ஒரு இருள் சூழ்ந்த வீட்டை வந்து நான் வந்து திரும்ப போய் பார்க்கணும்னு விரும்புகிறேன், பட் இருந்தாலும் என்னால் முடியல. அட்லீஸ்ட் அங்கே போய் அதை கொண்டு வந்து நான் இப்போ இருக்க வீட்டில், அதாவது இப்போ இருக்க வீட்டில் வந்து நல்லா வெளிச்சமாக இருக்குல்ல, ஸோ அதை வந்து என் கிட்ட வச்சு நான் வந்து டெய்லியும் அதை பற்றி நினச்சி பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதாவது ப்ரூடிங் போது திங்கிங் டீப்லி, ஸோ அந்த சின்ன வயசு தனக்கு நடந்த சம்பவங்கள் பத்தி நினைச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த கமலாதாஸ் வந்து சொல்றாங்க. சோ நெக்ஸ்ட் பாருங்க, யூ கேனாட் பிலீவ் டார்லிங் கேன் யூ தட் ஐ லிவ்ட் இன் சச் அ ஹவுஸ் அண்ட் வாஸ் ப்ரௌட் அண்ட் லவ்ட். சோ இங்க டார்லிங்கிறது அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட இந்த விஷயத்த சொல்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ நீங்க வந்து நம்பவே மாட்டீங்க, அந்த வீட்டில் எனக்கு அவ்வளோ ஒரு லவ் கிடைச்சது. சோ அப்படி கிடைச்ச லவ்க்கும் எங்க பாட்டியோட இதுக்கும் நான் வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். சோ அந்த அளவுக்கு எனக்கு கிடைச்ச அந்த அன்பு வந்து இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைச்சிருக்காது அப்படின்னு அவங்க பாட்டியோட அன்பு பற்றி பெருமையாக சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், ஐ ஹூ ஹாவ் லாஸ்ட் மை வே அண்ட் பெக் நவ் அட் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் டோர்ஸ் டு ரிசீவ் லவ் அட்லீஸ்ட் இன் ஸ்மால் சேஞ்ச். ஸோ அப்படி அந்த பாட்டி இறந்ததுக்கப்புறம் அந்த லவ்வே எனக்கு சுத்தமாக கிடைக்கல, பட் இப்போ வந்து அந்த லவ்க்காக நான் ரொம்ப ஏங்கி இருக்கேன். யாருமே தெரியாத ஒருத்தங்க இல்லை ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட ஒரு சின்ன சின்ன லவ்வாச்சும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த பாட்டி கிட்ட கிடைச்ச அன்பு வந்து வேற யார்கிட்டையுமே கிடைக்காது, பட் இப்போ வந்து அவங்க இல்லாதனால ஒரு சின்ன சின்ன லவ்வாச்சும் எனக்கு அங்கே
அவங்க இங்கே கிடைக்குமா, ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட இருந்தோ இல்லை ஒரு பக்கத்து வீட்டில் இல்லை யாராச்சும் ரிலேட்டிவ்ஸ் மூலியமாவோ அந்த அன்பு வந்து இவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப ஏங்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த கமலா சூர்யா வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த கமலா சூர்யாங்கிறது கமலாதாஸோட இன்னொரு பேர் தான். ஸோ இந்த போயம் வந்து இவ்வளோ தான். ஸோ ரொம்ப சின்ன போயம். ஸோ இந்த கிராண்ட் மதர் லவ்வோட பெருமையை பற்றி இந்த போயமில் சொல்லியிருக்காங்க. ஸோ மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போகணும், அந்த லவ் அவங்களுக்கு திரும்ப கிடைக்கணும், பட் இப்போ அந்த லவ் கிடைக்கல அப்படிங்கிறத பற்றி அவங்க ஏங்குறாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த போயமில் சொல்லியிருக்காங்க. ஓகே, நவ் ஃபார் அவே அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, கமலாதாஸ் வந்து இப்போ அவங்க கல்யாணம் மும்பையில் வாழ்கிறாங்க, பட் அவங்க பாட்டி வீடு வேறு பக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பீருங்கிறது அந்த ஜன்னல் திறந்து ஓப்பன் பண்ணி எதிர்பார்ப்போடு பார்க்குறது. லுக் அட் சம்திங் வித் டிஃபிகல்ட்டி. டிஸ்பெயர்னா லாஸ் ஆஃப் ஹோப். இப்போ அவங்க பாட்டி இல்லை, ஸோ அவங்க நம்பிக்கை இழந்ததாக நினைக்கிறாங்க. டார்க்னஸ்னா வாண்ட் ஆஃப் லைட். பிளைண்ட் ஐஸ் ஆஃப் விண்டோஸ்னா டார்க்னஸ் இஸ் ஆல் தட் ஒன் கேன் சீ த்ரூ த விண்டோஸ் ஆஃப் அ க்ளோஸ்ட் ஹவுஸ். ப்ரூடிங்கிறது திங்கிங் டீப்லி. ஓகே, ஸோ இந்த ரெண்டு போயம் வந்து இவ்வளோதான். இந்த ரெண்டு போயமும் வந்து நமக்கு சிலபஸில் பார்ட் சியில் சிக்ஸ்த் க்வெஷ்சனில் கேட்கக்கூடிய கமலாதாஸோட ஒர்க்லேருந்து வர ரெண்டு போயம். ஸோ ரெண்டு போயமே ரொம்ப சிம்பிள். இதோட மீனிங் நம்ம புரிஞ்சுட்டா கண்டிப்பாக இதுலேருந்து கேட்குற க்வெஷ்சன்ஸ்க்கு ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.